வணக்கம். இன்றைக்கி நாம் வாஷ் பேசின், வாஷிங் மிஷின் அதோட அரேஞ்ச்மெண்ட், அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கபோர்டோட அரேஞ்ச்மெண்ட்டை பார்ப்போம். இது வாஷ் பேசின். அதில் அங்கே மிரர் இருக்குது. இங்கே ப்ரஷ்ஷு ஸ்டாண்டு வச்சுருக்கிறேன். பேஸ்ட்டு ப்ரஷ்ஷு எல்லாம் அதில் வச்சுருக்கிறேன். கீழே வாஷ் பேசின் இருக்குது. இங்கே டவல் வச்சு இந்த ரிங்கில் போட்டிருக்கிறோம். அப்புறம் இங்கே ஹேண்ட் வாஷ் வச்சுருக்கோம். இது முதல்ல இது வாங்கும்போது ஆரஞ்சு ஃப்ளேவர் இருந்தது, ஆரஞ்சு ஸ்மெல் உள்ளது இருந்தது. அதுக்கப்புறம் அது கூட ஃப்ரீயாக ஒரு பவுச் கொடுத்துருந்தாங்க, அதை ஷேஷே ஒன்று கொடுத்துருந்தாங்க. அது லேவெண்டர் ஸ்மெல் உள்ளது. இப்போ அதை நான் நிரப்பி வச்சுருக்கிறேன். அதனால் அது ஷேஷேயில் இருந்ததுனால நான் இதில் நிரப்பி இப்போ வச்சுருக்கிறேன். அதான் லேவெண்டர் கலரில் இருக்குது. ஸ்மெல் நல்லா இருக்குது. இங்கே டேப்பு, இதில் ஒரு நேப்தலின் பால் போட்டு வச்சுருக்கிறேன். அது கரையிற ஸ்டேஜில் இருக்குது. அடுத்தது போடணும். இந்த பாச்சாவோட தொல்லைகள் இல்லாமல் இருக்கும், ஸ்மெல் இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக போட்டு வச்சுருக்கிறேன். அப்புறம் இப்போ இங்கே கீழே ஃபினாயில் பாட்டில் வச்சுருக்கிறேன். ஓரமாக இருக்கும். இப்போவும் இது டாய்லெட் போயிட்டு வந்த பிறகு அதில் ஊற்றி விடுறதுக்காக வச்சுருக்கிறேன். இது எங்கள் டாய்லெட். அந்த டாய்லெட்டுக்கு தேவையான ஐட்டங்கள், துணி துவைக்கிறதுக்கான ஐட்டங்கள் எல்லாத்தையுமே நான் இதில் தான் வச்சுருக்கிறேன். இங்கே மேலே வச்சுருக்கிறேன். இந்த கபோர்டில் மேலே டாய்லெட்டுக்கான கிளீனர்ஸும் அந்த வாஷிங்க்கான இதுவும் இதில் இருக்குது. பாருங்கள், இந்த கபோர்டு கீழே இதுலேயும் வச்சுருக்கிறேன் வாஷிங் பவுடர். இது வேனிஷ் டப்பா, ஆனால் உள்ளே வாஷிங் பவுடர் தான் இருக்குது, சர்ஃப் தான் இருக்குது. இதுலேயும் இருக்குது. வேறு பிராண்டு வாங்கினா தனியாக தட்டி வைக்கிறதுக்காக இது கலக்க முடியாதுங்கிறதுனால இதில் வச்சுருக்கிறேன். இது லெமன் ஜிஞ்சர் சோப்பு, பாத்ரூமில் உள்ள கப்போர்டு ஃபில் ஆகிட்டதுனால இதில் வச்சுருக்கிறேன். இதில் சில சோப்பு டப்பாக்கள் வெளியில் போகும்போதெல்லாம் கொண்டு போகிறதுக்கு யூஸாக இருக்கும்னு வச்சுருக்குறோம். இது இதுக்கு உள்ள ஷேவிங் க்ரீம், அப்புறம் முகத்துக்கு தேய்க்கக்கூடிய அந்த மூலிகை பொடி அதெல்லாம் இருக்குது ஃப்ரெஷ் ஆக்கிறதுக்கு. இது அலோவேரா ஜெல்லு கொஞ்சம் பாக்கி இருக்குது. இதில் ரின் சோப்பு அதெல்லாம் வச்சுருக்குறோம். சோப்பு எப்போவாது அவசரத்துக்கு தேவைப்படும்னு வச்சுருக்குறோம். சில இது ஃப்ரீயாக வந்தது இருக்கும், மேலே உள்ளது ஃப்ரீயாக வந்தது தான். அப்புறம் புது ப்ரஷ்ஷு, இது யூஸ் பண்ணாமல் இருக்கக்கூடிய புது ப்ரஷ் இங்கே இருக்குது. அந்த பார்ட்டில் இதில் பாருங்கள், இதில் ஃபேப்ரிக் கண்டிஷ்னர், அப்புறம் அந்த இதுக்கு பதிலாக போடக்கூடிய அந்த ஸ்டிஃபாக இருக்கிறதுக்கு கஞ்சிக்கு பதிலாக போடக்கூடியது நீலம், உஜாலா ப்ளூ இருக்குது. அப்புறம் மவுத் வாஷ் இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே டெட்டாலும் இருக்குது. இதெல்லாம் இங்கே வச்சுருக்குறோம் வாஷிங் மிஷின் பக்கத்தில். ஸோ ஈஸியாக இருக்கும், ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அது வச்சுருக்குறோம். இதை பாருங்கள், இது வாஷிங் மிஷின். இப்போ இது வசதியாக இருக்குது. இங்கே டாய்லெட் இருக்குது, ரெண்டுக்கும் இடையில. இது டாய்லெட், ப்ரஷ் இதெல்லாம் இருக்குது. டாய்லெட்டில் ஸ்மெல் வர்றதுக்காக இதை வச்சுருக்கிறேன். ஜெல் இது ஷாப்பிங் இதில் காமிச்சிருப்பேன். அந்த ஜெல் நான் இதில் தான் வச்சுருக்கேன், ரோஸ் ஃப்ளேவர். அதனால் டாய்லெட்டு ஸ்மெல் அடிக்காமல் இருக்கும். உள்ளே நுழையும் போதே ஒரு நல்ல வாசம் இருக்கும். இதுதான் என்னோடய வாஷிங் மிஷின், வாஷ் பேசின், டாய்லெட். இந்த ஏரியாவோட ஆர்கனைசேஷன் பார்த்துக்கோங்க எப்படி ஆர்கனைஸ் பண்ணியிருக்குதுன்னு. இது இந்த ஸ்டிக்கர் ஒட்டியே ஒரு 10 வருஷம் இருக்கும். 10 வருஷம் ஆகுது. இந்த வீட்டுக்கு வந்த புதுசில் ஒட்டுனது. அது இன்னும் அப்படியே இருக்குது. அப்பப்போ தொடச்சி வச்சுருக்கிறேன். பார்க்க அழகாக இருக்குன்னு இங்கே வச்சுருக்கிறேன். இதுதான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.